ஹலோ buddies, நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்ககிட்ட தோசை ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இதை கேட்டதுக்கு ரொம்பவே தேங்க்ஸ். பிகாஸ் இது நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ இது வரைக்கும் நான் பண்ண ஃப்ரிட்ஜ் மேக்னெட்லேயே என்னோட ஃபேவரட் எதுன்னு கேட்டிங்கன்னா நான் இதை தான் சொல்லுவேன். இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆஸ்கிங் திஸ். இந்த மாதிரி வேறு இன்ட்ரெஸ்டிங்கான என்ன ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்புறம் இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டை பண்ணுறதுக்கு வந்துட்டு நான் ஃபோம் க்ளே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆஸ் யூஷுவல் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். பட் ஆல்சோ இதில் வந்துட்டு கொஞ்சம் அக்ரிலிக் பென்லேயும் வந்துட்டு இந்த தோசாவோட பேட்டர்ன் வரணுங்கிறதுக்காக அதில் வந்துட்டு கலர் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபோல்ட் பண்ணி அதுக்கு மேலே வச்சுட்டேன். அவ்வளோதான் buddies, முடிஞ்சிருச்சு. தரா.